ஒரு பெரிய வெள்ளை புறா ரயில் தண்டவாளங்களுக்கு இடையே ஒரு பப்பாளி மரக்கன்றை நடுகிறது. தினமும் அதற்கு பானையிலிருந்து தண்ணீர் ஊற்றி அன்புடன் வளர்க்கிறது. புறாவின் அர்ப்பணிப்பால் அந்த மரம் நன்றாக வளர்ந்து நிறைய பப்பாளி பழங்கள் காய்க்கின்றன. புறா அந்த பழங்களை சாப்பிட்டு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு நாள் அந்த புறா பழங்களை விற்பனை செய்வதற்காக காட்டுக்கு செல்கிறது. அச்சமயத்தில் ஒரு பயங்கரமான வெள்ளை பாம்பு அங்கு வருகிறது. அது அந்த பப்பாளி மரத்தை சுற்றி வளைத்து ஆக்ரோஷமாக அதை முறித்து போட்டு விடுகிறது. புறா திரும்பி வரும்போது தான் ஆசையாக வளர்த்த மரம் சிதைந்து கிடப்பதைக் கண்டு மிகவும் வேதனை அடைகிறது. உடனடியாக அங்கு வரும் காவல்துறையினர் அந்த பாம்பை பிடித்துச் செல்கின்றனர். முறிந்த மரத்தின் தண்டு பகுதியிலிருந்து ஒரு புதிய செடி துளிர் விடுவதை புறா பார்க்கிறது. இழந்த மரம் மீண்டும் உயிர் பெறுவதைக் கண்டு அதன் கண்கள் ஆனந்த கண்ணீரால் நிறைகின்றன.